பெரும்பாலான மனிதர்களுக்கு நீ சளி பிடிச்சி போகுது. ஏன் முடியுது தெரியல. கேட்டால் ஜலுப்பூச்சி, கபம் வந்துச்சு. இதனுடைய விளைவு என்ன ஆகுதுன்னா, உடல் உஷ்ணத்தை குறைக்க, உடல் உஷ்ண குறைபாடுகள் நோயாக மாறி ஜுரம் வந்துடுது. இதை சளி மார் சளி பிடிக்குது, மண்டை சளி பிடிக்குது. மார் சளி பிடிச்சிதுன்னு சொன்னால் லொக்கன்னு இருமின்னு இருக்கும். மண்டை சளி பிடிச்சா இழுத்து மூக்கு வழியாக சளி இழுத்து துப்ப வேண்டியிருக்கும். தலைவலி வரும். தைல பாட்டிலோ ஏதோ ஒன்று தடவி அம்மா அம்மா இதில் கூட சொல்லுவாங்களே, அந்த மாதிரி என்னப்பாச்சு, தொண்டை வலியா தலைவலியா இந்த மருந்து சாப்பிடுன்னுவாங்க. நம்ம கண்கண்ட மருந்து துளசி இருக்குது, அதிமதுரம், வால் மிளகு, திப்பில்லி, சுக்கு, இந்த 5 ஐட்டம் போதுமானது. குழந்தைகளுக்கு இந்த பிரச்சனை வந்ததுன்னு சொன்னால் தாய்ப்பாலால் வரும். பச்சை குழந்தைங்களுக்கு வந்தால் அப்போ இந்த மருந்து சாப்பிட வேண்டியது தாய். கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்களுக்கு வருதுன்னு சொன்னால் அதை கொஞ்சம் பவுட்ரு எடுத்து தண்ணியில் போட்டு கஷாயமாக்கி முடிஞ்ச அளவுக்கு பனங்கற்கண்டு போன்றவைகளை சேர்த்து கொடுங்க. சர்க்கரைக்கு நம்ம எதிரி கிடையாது, நம்ம சர்க்கரைக்கு எதிரி கிடையாது. ஆனால் அதிகமாகும்போது அது நம்மளை எதிரியாக்கிடுது. அதை கொஞ்சம் அதிகமாச்சுன்னா கூட அது சர்க்கரை உணவுகளை கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் சொல்கிறது, நம்மளும் சொல்கிறோம் ஓப்பனாக, வேறு ஒன்றும் இல்லை. அந்த சர்க்கரையை தவிர்த்துட்டு பனங்கற்கண்டுகளை கலந்து கொஞ்சம் துளசி, கருந்துளசி நல்லா வேலை செய்யுது. அதே மாதிரி சுக்கு, வால் மிளகு, திப்பில்லி, அதிமதுரம் எல்லாத்தையும் சமநேடம் மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா சக்கை நிற்கும். அந்த சக்கையில் தான் பாருங்கள், அந்த அதிமதுர கட்டை இப்படி தான் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நாங்கள் கூட பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வாயில் போட்டுட்டு அந்த தொண்டையில் த்ரோட் இன்ஃபெக்ஷன் வராது அதை பாதுகாத்துக்கிறோம். அது கூட பார்த்தீங்கன்னா இதோ இந்த இலையை நம்ம கொடுத்து அமைச்சிருக்காங்க. இது ஒரு 2 இலை போட்டோடனே இருமல் நிற்கிது. கற்பூரவள்ளி இலை, இது ஓமவள்ளி, ஆனால் இந்த இலை நல்லா வேலை செய்யுது. போட்டோன்னா தொண்டையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகுது. இந்த அதிமதுர துண்டில் அரைக்க சின்னதாக கட் பண்ணி மிக்சிலேயே அரைச்சிக்கலாம். அரைச்சிங்கன்னா ஒரு சின்ன பாட்டில், இதில் பாதி சைஸ் இருந்தால் போதும். வீட்டில் சளி அண்டுறதே கிடையாது. கொஞ்சம் சும்மா டீ மாதிரி போட்டு குடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். சளி தொந்தரவு வராது, கண்டிப்பாக வராது. பிடிச்சிருந்ததுனா, சளி பிடிச்சிருந்தாலும் அது நம்மளை விட்டு போயிடுது. உடல் ஆரோக்கியம் என்பது வாத பித்த கபத்தின் அடிப்படை. கபத்தோட வாதம் சேர்ந்தால் உடல் உபாதைகள், ஜுரம், சளி, மரண தருவாய் வரல கொண்டு போய் வைக்கும். குழந்தைகள்லேருந்து வயசானவங்க நெபுலைசர் வச்சு அவங்கள காப்பாற்ற முயற்சி செய்வாங்க. அதுக்கு மிஞ்சி போனால் ஓட்டை போட்டு இருதயத்தில் சளி உருவத்துக்கு பார்ப்பாங்க. இது நேச்சுரலாக நம்மளை காப்பாற்றிட்டு போயிட்டே இருக்குது. இந்த பவுட்ரு டான்சில்னு சொல்லக்கூடிய தொண்டை நாக்கு வளர்ச்சின்னு சொல்கிறாங்க. அது தொண்டையில் நாக்கு வளர்கிறது கிடையாது. நம்ம உண்ணும் உணவுகளால் அது என்ன ஆகிடுதுன்னு கேட்டிங்கன்னா ஃபங்கஸ் மாதிரி ஃபார்ம் ஆகும். அதை மிஷின் கொடுத்து தீச்சிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட கொடுப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு திரும்பி அந்த டான்சில் வந்துடும். இந்த பவுடரு சுக்கு, வால்மிளகு, திப்பில்லி, அதிமதுரம், இது 4 பவுட்ரு நல்லா இந்த 4ஐயும் பவுட்ரு ஆக்கிட்டு ஒரு சிட்டிக்கை இந்த டீஸ்பூனுடைய பேக் சைடு இந்த பகுதியில் இதை எடுத்து போட்டுட்டு கொஞ்சம் தேன் ஊற்றி குழைப்பிட்டு நக்கிட்டோம்னா 3லேருந்து 7 நாட்களுக்கு டான்சில் ப்ராப்ளம் சால்வ் ஆகுது. கண்கண்ட மருத்துவ முறை இது. இதையும் கேளப்பா நேச்சுரல் ஹெர்பல்ஸில் பண்ணித்தராங்க. நம்ம ஓப்பனாக பேசக்கூடிய ஆள் வேணுமானால் நீங்கள் பார்த்துக்கோ. சின்ன டப்பா, மிஞ்சி போனால் ஒரு 50 ரூபாயில் இல்லை 100 ரூபாயில் நம்ம சளி தொந்தரவுகளை தப்பிச்சிக்கலாம். குழந்தைங்க மூச்சு வாயால் எடுக்கும், வயிறெல்லாம் எரியும். வயசானவங்களும் மூக்கு அடைச்சிக்கும், மூச்சு விட முடியாது, மூச்சு விடுறத பார்க்குறோம். இதனுடைய அதிகமான நிலை என்ன ஆகுதுன்னா வீசிங்னு ஒரு மூச்சிறைப்பு, இழுப்பு நோயில் கொண்டு போய் விடுது. இன்னும் அதிகமாகும் போது டிபி போன்ற நோய்களில் இது வச்சிடுது. நோய்களை வரும் முன்னே தடுத்துட்டோம்னா அதுதான் மருத்துவம். அந்த முறைக்கு இதை சுக்கு, மிளகு, திப்பில்லி சரி நல்லா இருக்கவங்க சளி பிடிக்க வேண்டாம்னு நினச்சா கொஞ்சம் தூதுவளை சேர்த்துக்குங்க, கொஞ்சம் துளசி சேர்த்துங்க, போட்டு டீயாக குடிங்க. சர்க்கரையை அவாய்ட் பண்ணிவிட்டு முடிஞ்சளவுக்கு பனங்கற்கண்டு சேர்த்துக்கிறது நல்லது.
டீ மாதிரி பவுடர் அரைச்சி வச்சு சும்மா ஜஸ்ட்டு போட்டு குடித்தா டீயை விட சுவையான ஒரு மருத்துவம். உணவே மருந்தாக மாறுதுங்க. இது மருந்தாக பேசல, உணவே மருந்தாக மாறுது. நல்ல ஆரோக்கியமான தொண்டை வளம், கணீர்னு ஒரு பேச்சு, சளியற்ற உடல், தலைவலி இல்லவே இல்லை, ஃப்ரீயாக இருக்குது, ஜாலியாக வாழ்வோமே. முயற்சி செய்வோமா? நன்றி, வணக்கம்.